வணக்கம், இது உங்கள் mohanelectronics. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சக்கரை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ என்கிட்ட ஒரு ஏசி ஸ்டெபிளைசர் இருக்குது, அதை நான் ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இந்த மாதிரி கேள்வி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்குள்ளே இருக்கும். அதுக்குண்டான ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஏசி ஃப்ரிட்ஜுக்கு உண்டான என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, ஏசியோட கம்ப்ரஸரும் ஃப்ரிட்ஜோட கம்ப்ரஸரும் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான லோடு எடுக்கிற கெப்பாசிட்டி மாறும். அப்படிங்கும்போது ஏசிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கெப்பாசிட்டி அதிகம், ஃப்ரிட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி கம்மி. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜோட ஸ்டெபிளைசர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 0.5 kV இருந்தாவே நம்ம அது ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிளைசருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது டைம் டிலேயில் ஒர்க் ஆகும். அதே டிவிக்கு வர்றது பார்த்தீங்கன்னா 0.3 kV, அதாவது 300 வாட்ஸ். அந்த ஸ்டெபிளைசர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிவி வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளேயே லோடு எடுத்துக்கும். இப்போ வர எல்இடி இந்த மாதிரி ஸ்டெபிளைசர்லாம் பார்த்தீங்கன்னா 1 kVக்குள்ளே யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டிவி எல்இடிக்கெலாம் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டெபிளைசரில் அந்த டைம் டிலே ஃபங்க்ஷன் ஆகாது. போட்டோன்னா ஆன் பண்ணோன்னே ஒரு 2 செகண்ட்லேயே ஆன் ஆகி நம்மளுக்கு டிவி ஆன் ஆகிடும். ஆனால் ஃப்ரிட்ஜுங்கும் போது பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஹெவி லோடுங்கிறதுனால ஆன் ஆகிறதுக்கு 2 to 4 நிமிஷம் ஆகும். அதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் டிலேவோட நம்மளுக்கு 0.5 kV, அதாவது 500 வாட்ஸு ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏசிங்கும் போது நம்ம இந்த 500 வாட்ஸு யூஸ் பண்ண முடியாது, அதாவது 0.5 kV ஸ்டெபிளைசர் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா அதோட லோடு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 2 kV வரையும் மினிமம் லோடு எடுக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டெபிளைசர் அது ஏசிக்கு பார்த்தீங்கன்னா 4 kV வரையும் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொன்றும் 4 kV இல்லைன்னா 5 kV, 4 to 5 kV வரையும் அந்த ஏசி ஸ்டெபிளைசர் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிளைசரை தூக்கி ஏசிக்கு கம்பல்சரி கனெக்ட் பண்ண முடியாது. நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஓடும். நம்ம அது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வர காயில் நம்மளுக்கு பர்ன் ஆயிரும். ஆனால் ஏசி ஸ்டெபிளைசரை நம்ம தாராளமாக ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. வாங்க என்னன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஏசி ஸ்டெபிளைசர் பார்த்தீங்கன்னா நிறைய வேரியண்ட்டில் வந்துட்டுருக்கு, நிறைய பிராண்ட்லேயும் வந்துட்டுருக்கு. நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, ஸ்டெபிளைசர் அவுட்புட் வோல்ட்டு நார்மலாக உண்டான வோல்ட்டு வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு டிவிக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிளைசர். ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒயர் பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் கார்டு இந்த மாதிரி தான் வரும். அதை நம்ம டைரெக்டாக ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிளைசரில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்ம ஏசியில் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி 3 பின் கார்டு கொடுக்க மாட்டாங்க. ஏசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைரெக்டாக இந்த மாதிரி ஒயர் கட் பண்ணி அதில் வர போர்ட்டில் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுற மாதிரி டைரெக்டாக அதில் ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் இதை லைன் தெரிஞ்சால் தான் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இதில் பாருங்கள், இதை பாருங்கள், நியூட்ரலு, எர்த்து, லைனு இந்த மாதிரி தனியாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இதோட ஏசி ஸ்டெபிளைசரோட இன்புட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி 3 லீடு தான் வரும். அதை நம்ம டைரெக்டாக கரண்டில் கனெக்ட் பண்ணோம். உங்களால் இந்த ஃப்ரிட்ஜில் வர இந்த 3 பின் கார்டை கட் பண்ண போட முடியும்னா நீங்கள் தாராளமாக இந்த ஏசி ஸ்டெபிளைசரை ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம இந்த டாப்பை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒயர் லீடு தனித்தனியாக பிரித்தோம்னாலும் நம்மளுக்கு இதே மாதிரி 3 கலர் ஒயர் தான் இதுலேயும் வரும். அதில் நம்ம இந்த க்ரீன் கலர் ஒயர் மட்டும் இந்த ஈங்கிறதுல ஆப்ஷனில் கொடுத்துட்டா போதும். இதில் பாருங்கள், இதில் ஈன்னு கொடுத்துருப்பாங்க, அதாவது எர்த்து. இந்த க்ரீன் கலர் ஒயர் மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி நியூட்ரலு, லைனு அதை நீங்கள் எப்படி மாற்றி கொடுத்தீங்கனாலும் ஒன்றும் கம்ப்ளைண்ட் வராது. இந்த ஈங்கிறது மட்டும் எர்த்து மட்டும் கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டா போதும். சப்போஸ் உங்களுக்கு டவுட்னா கூட பின்னாடியே பாருங்கள், இதுலேயே பாருங்கள், ரெட்டு, க்ரீனு, ஒயிட், பிளாக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்தந்த பென்னில் கனெக்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸ்டெபிளைசரில் மேக்ஸிமம் இந்த 3 கலர் ஒயர் தான் வரும். அந்தந்த ஒயருக்கு அந்தந்த பின்னை கனெக்ட் பண்ணிங்கனாவே ஃப்ரிட்ஜு நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ உங்கள் சந்தேகம் நிறைய தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஏசி ஸ்டெபிளைசர் கம்பல்சரி நம்ம ஃப்ரிட்ஜுக்கு டிவிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் ப்ராப்ளம் அந்த 3 பின் டாப்பை நம்ம கட் பண்ணிவிட்டு டைரெக்டாக கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
மற்றபடி இதில் வேறு எந்த இஷ்யூஸும் வராது, நீட்டாக ஃபங்க்ஷன் ஆகும். அதில் இருக்க மாதிரியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஸ்டெபிலைசரில் வர டைம் டிலே தான் இதுலேயும் டைம் டிலே ஃபங்க்ஷன் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரையும் வீடியோவை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.